ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா விஜிபி போயிருந்தோம். விஜிபி என்ட்ரன்ஸ்லேயே பெட்டிங் ஜோன் இருந்தது. என்னடா நமக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச இடமாச்சே, உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்புறம் அங்கே இருக்கிற வாட்ச்மேன்ட்டே கேட்டோம், என்ன மாதிரி அனிமல்ஸ்லாம் இருக்குது தம்பி, நானே வந்து காட்டுறப்பா வாப்பா அப்படின்னாரு. சரி வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். உள்ளே போன ஃபஸ்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான அம்பர்லா காக்கட்டு இருந்தது. சூப்பராக வந்து நம்ம கூட வந்து இன்ட்ராக்ட் பண்ணிச்சு. அதுக்கிட்ட கொஞ்சம் நேரம் பேச்சு போட்டு அதுவும் என்கிட்ட ஏதோ பேசினுச்சு, ஆனால் எனக்கு தான் புரியல. ஸோ இதை விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. அப்புறம் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அப்புறம் அடுத்தது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா வான்கோழி இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்டேஜ் இருந்துச்சு. ரொம்ப நேரமாக இது கீழே குமிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. நிமிந்து பார்க்கணும். அப்போ நான் டயர்டாகிட்டேன், அடப்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வாத்து கோழி இந்த மாதிரி நிறைய வெளில மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே பயமுறுத்தி விட்டு அடுத்தது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது வந்தால் இங்கே நம்ம தலைவர் நம்மளை பார்த்தோன்னே ஃப்ரெண்டுக்கு வந்துட்டான். அது நமக்கும் பெருசுக்கு என்ன பந்துன்னு தெரியல, நம்மளை பார்த்தோன்னே வந்து இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இதோட பேர் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க.